நெஞ்செரிச்சலுக்கும் இருமலுக்கும் சம்பந்தம் இருக்கா? நிறைய பேர்த்துக்கு வந்து இது டவுட்டா இருக்கு. நெஞ்செரிச்சல் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு வந்து அசிடிட்டினால ப்ராப்ளம். ஸோ அந்த மாதிரி அசிடிட்டி இருக்கிறவங்களுக்கு அந்த அசிடிட்டிக் ப்ராப்ளம் வந்து மேலே வந்து உணவு குழல் வழியா தொண்டை வரைக்கும் வந்து அந்த அசிடிட்டி ப்ராப்ளம் பரவறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி பரவும்போது அந்த தொண்டை எரிச்சல்னால இருமல் நிறைய பேர்த்துக்கு வந்துட்டே இருக்கும். அது நிறைய பேர் வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா நார்மலாக வர்ற இருமலுக்கு மருந்துகள் போடுறதுக்கும் இந்த அசிடிட்டி ஜிஆர்டி ப்ராப்ளத்தினால வர்ற இருமலுக்கு போடுற மருந்துகளுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதனால உங்களுடைய அறிகுறிகள் வந்து டாக்டர்கிட்ட வந்து தெளிவாக சொன்னீங்க அப்படின்னா இந்த நெஞ்சு எரிச்சல்னால வர்ற ஜிஆர்டி இன்டியூஸ்டு காஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இருமலை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம வந்து நார்மலான மருந்துகள் போட்டு இருமல் சரியாகலை அப்படின்னு ரொம்ப நாள் வைத்தியம் பார்க்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். தேங்க்யூ.